Hi, hello friends. இன்னைக்கு நம்ம எதுக்காக பார்க்க போறது? The peacock is the national bird of India. It is a symbol of grace, joy, beauty and love. Peacock is a large and majestic bird. Peacock is a colorful, swan-sized bird with a fan-shaped crest of feathers on its head, a white patch under the eye and a long slender neck. The male of the species is more colorful than the female, with a glistening blue breast and neck and a spectacular bronze-green tail of around 200 elongated feathers. The female is brownish, slightly smaller than the male and lacks the tail. Peacock occupies a respectable position in Indian culture and is protected not only by religious sentiments but also by parliamentary statute. It is fully protected under the Indian Wildlife Act, 1972. The significance of peacock is attached to cultures of India, Far East, ancient Persia, Greek, and Christian. In Hinduism, the image of the god of thunder, rains and war, Indra, was depicted in the form of a peacock. In South India, peacock is considered as a vahana or Vils of Lord Muruga. The figure of peacock is painted in various Islamic religious buildings. In Christianity, the peacock was also known as the symbol of the resurrection. In India, people believe that whenever the cock spread its tails in an ornamental fashion, it indicates that rain is imminent. In a way, it is partly true. At the sight of dark clouds, the bird outspreads its tail and starts dancing in rhythmic fashion. Found wild in India, and also domesticated in villages, they live in jungle lands near water. They were once bred for food, but now hunting of peacocks is banned in India. The peahen has no plumage. These birds do not sound as beautiful as they look. They have a harsh call. In 1963, the peacock was declared the national bird of India because of its rich religious and legendary involvement in Indian traditions. A peacock is a living rainbow. A peacock alone has the whole world of colors. The richness of colors gives it a heavenly beauty. A peacock represents the very essence of Indian philosophy. Do you want to draw our national bird? Just open description. மயில் ஒரு வண்ணமயமான ஸ்வான் அளவிலான பறவை. அதன் தலையில் இறகுகள் கொண்ட விசிறி வடிவ முகடு, கண்ணின் கீழ் ஒரு வெள்ளை இணைப்பு மற்றும் நீண்ட மெல்லிய கழுத்து. பளபளக்கும் நீல மார்பகம் மற்றும் கழுத்து மற்றும் சுமார் 200 நீளமான இறகுகள் கொண்ட கண்டவர். வெண்கல பச்சை வால் கொண்ட பெண்ணை விட இனத்தின் ஆண் மிகவும் வண்ணமயமானது. பெண் பழுப்பு நிறமானது, ஆணை விட சற்றே சிறியது மற்றும் வால் இல்லாதது. மயில் இந்திய கலாச்சாரத்தில் மரியாதைக்குரிய நிலையை வகிக்கிறது மற்றும் மத உணர்வுகளால் மட்டுமல்ல, பாராளுமன்ற சட்டத்தாலும் பாதுகாக்கப்படுகிறது. இது இந்திய வனவிலங்கு சட்டம் 1972 இன் கீழ் முழுமையாக பாதுகாக்கப்படுகிறது. மயிலின் முக்கியத்துவம் இந்தியா, தூர கிழக்கு, பண்டைய பெர்ஷியா, கிரேக்கம் மற்றும் கிறிஸ்தவ கலாச்சாரங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்து மதத்தில் இடி, மழை மற்றும் போரின் கடவுளான இந்திரனின் உருவம் ஒரு மயில் வடிவத்தில் சித்தரிக்கப்பட்டது. தென்னிந்தியாவில் மயில் ஒரு வாகானா அல்லது முருகாவின் அதிபதியாக கருதப்படுகிறது. மயிலின் உருவம் பல்வேறு இஸ்லாமிய மத கட்டிடங்களில் வரையப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ மதத்தில் மயில் உயிர்த்தெழுதலின் அடையாளமாகவும் அறியப்பட்டது. இந்தியாவில் மக்கள் நம்புகிறார்கள், சேவல் அதன் வாள்களை அலங்கார பாணியில் பரப்பும் போதெல்லாம் மழை உடனடி என்பதை இது குறிக்கிறது. ஒரு வகையில் இது ஓரளவு உண்மை. இருண்ட மேகங்களை பார்க்கும்போது பறவை அதன் வாலை விரித்து தாள பாணியில் நடனமாடத் தொடங்குகிறது. இந்தியாவில் காடுகளாக காணப்படுகின்றன, மேலும் கிராமங்களில் வளர்க்கப்படுகின்றன. அவர்கள் தண்ணீருக்கு அருகிலுள்ள காட்டு நிலங்களில் வாழ்கின்றனர். அவை ஒரு காலத்தில் உணவுக்காக வளர்க்கப்பட்டன, ஆனால் இப்போது மயில்களை வேட்டையாடுவது இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. பீஹனுக்கு எந்த தொல்லையும் இல்லை. இந்த பறவைகள் கடுமையான அழைப்பை கொண்டிருப்பதைப் போல அழகாக ஒலிப்பதில்லை. 1963 ஆண்டில் மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது, ஏனெனில் இந்திய மரபுகளில் அதன் மத மற்றும் புகழ்பெற்ற ஈடுபாடு இருந்தது. ஒரு மயில் ஒரு உயிருள்ள வானவில். ஒரு மயில் மட்டும் வண்ணங்களின் உலகம் முழுவதையும் கொண்டுள்ளது. வண்ணங்களின் செழுமை அதற்கு ஒரு அழகை அளிக்கிறது. ஒரு மயில் இந்திய தத்துவத்தின் சாரத்தை குறிக்கிறது. நீங்கள் தேசிய பறவை வரைய விரும்புகிறீர்களா? நம்ம யாதும் கலை வீடியோ தொடர்ந்து வர லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இன்னைக்கு